சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்கு ஆதரவு அளிப்பதாக மல்லை சத்யாவின் திராவிட வெற்றிக் கழகம் சார்பில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சென்னை எழும்பூரில் திராவிட வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அக்கட்சியின் தலைவர் மல்லை சத்யாவின் தலைமையில் இக்கூட்டம் நடைபெற்றது. அப்போது ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டை வஞ்சித்தாலும் திராவிட மாடல் அரசு சிறப்பாக செயல்பட்டது என பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. மேலும் திமுக ஆட்சி தொடர்வதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு ஆதரவு வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் திராவிட வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்கு ஆதரவு அளிப்பதாக மல்லை சத்யாவின் திராவிட வெற்றிக் கழகம் சார்பில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சென்னை எழும்பூரில் திராவிட வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அக்கட்சியின் தலைவர் மல்லை சத்யாவின் தலைமையில் இக்கூட்டம் நடைபெற்றது. அப்போது ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டை வஞ்சித்தாலும் திராவிட மாடல் அரசு சிறப்பாக செயல்பட்டது என பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. மேலும் திமுக ஆட்சி தொடர்வதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு ஆதரவு வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் திராவிட வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்கு ஆதரவு அளிப்பதாக மல்லை சத்யாவின் திராவிட வெற்றிக் கழகம் சார்பில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சென்னை எழும்பூரில் திராவிட வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அக்கட்சியின் தலைவர் மல்லை சத்யாவின் தலைமையில் இக்கூட்டம் நடைபெற்றது. அப்போது ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டை வஞ்சித்தாலும் திராவிட மாடல் அரசு சிறப்பாக செயல்பட்டது என பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. மேலும் திமுக ஆட்சி தொடர்வதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு ஆதரவு வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் திராவிட வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.